ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு வேணிஸ் குக் புக். இன்றைக்கி ஒரு சூப்பரான கஷாயம் போட போகிறோம். சித்திரத்தை, திப்பிலி, மிளகு, ஜீரகம், துளசி, கற்பூரவல்லின்னு. ஃபஸ்ட்டு இப்போ போட்டிருக்கிறது திப்பிலி பொடி 1 ஸ்பூன், கற்பூரவல்லி 1 கைப்பிடி, துளசி இலையும் 1 கைப்பிடி போட்டிருக்கேன். இது சித்திரத்தை பொடி 1 ஸ்பூன். எல்லாத்தையும் போடலாம். இது வந்து நல்லா சளிக்கு, நாள்பட்ட சளி, இருமல் எல்லாத்துக்குமே நல்லா கேட்கும். குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடலாம். ஒன்றும் பெரிய சைடு எஃபெக்ட்லாம் இருக்காது. கை வைத்தியம்தான், ஒன்றும் பண்ணாது. நல்லா நோய் எதிர்ப்பு சக்தியும் கொடுக்கும். இது நல்லா அடிக்கடி எப்பார் சளி, தும்மல், இருமல் வரவாளுக்கு. மஞ்சள் தூள் போட்டிருக்கேன் 1 ஸ்பூன். மிளகும் 1 ஸ்பூன். மிளகை பொடிச்சது 1 ஸ்பூன். நம்ம எல்லாம் அப்பப்போ பண்ணின்னு இருக்கிறத விட மொத்தமாக மிளகை வானில் லைட்டாக சூடு பண்ணி மிக்சியில் கரகரப்பாக பொடிச்சு ஒரு பாக்ஸில் வச்சுட்டோன்னா ரசத்தில் போடலாம். இந்த மாதிரி கஷாயத்துக்கு போடலாம். வயத்து சங்கடம்னா சூடாக அந்த சாத்தில் இதை போட்டு நெய்யும் போட்டு ஒரு சிமெண்ட் உப்பையும் போட்டு மிளகு பொடி போட்டு சேர்த்து சாப்பிட்டா வயிற்று ப்ராப்ளம்லாம் சரியாகும். சளி தொல்லைக்கும் நல்லா கேட்கும். இப்போ வந்து நம்ம என்னெல்லாம் போட்டிருக்கோன்னு பார்த்தோம் இல்லையா? திப்பிலி பொடி, சித்திரத்தை பொடி, மஞ்சப்பொடி, மிளகு பொடி, ஜீரகம் 1 ஸ்பூன், துளசி, கற்பூரவல்லி எல்லாமே போட்டிருக்கோம். திப்பிலியை பார்த்திங்கன்னா இருமல், காய்ச்சல், சளி, தொண்டை கமரெல்லாம் சரியாகும். வயிற்று வலி, வயிற்று பொறுமல் கூட குணமாகும். இதை திப்பிலியை வந்து நம்ம பொடியாக கூட ரெடிமேடாக கிடைக்கிறது கடையில். அதை வாங்கி 1/2 ஸ்பூன் தேன் கலந்து 2 வேளை சாப்பிட்டோன்னா கூட நல்ல எஃபெக்ட் இருக்கும். அடுத்தாப்போல் சித்திரத்தைன்னு பார்த்திங்கன்னா இதுவும் வந்து நெஞ்சு சளி முற்றிலும் எடுத்துரும். ஃபுல்லாகவே இருமல், நாள்பட்ட கபம்லாம் குணமாகும். வாயில் ஜஸ்ட் ஒரு சின்ன துண்டு அடக்கிண்டா கூட நல்லா கேட்கும். துளசி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஆஸ்மா, சளி எல்லாத்துக்குமே நல்லது. கற்பூரவல்லி வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்லான விட்டமின் ஏ, விட்டமின் சிலாம் இருக்குது. இது நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த இலையோட சாறு எடுத்து தேன் கலந்து பருகினா கூட சளி இருமல்லாம் சரியாகும். இந்த மாதிரி எல்லா மூலிகை செடி, மூலிகை இலைகளையும் வச்சு தயாரிக்கிற இந்த கஷாயம் குழந்தையிலேருந்து பெரியவா வரைக்கும் சாப்பிட்லாம். குழந்தைகளுக்கு தேனோ கல்கண்டோ சேர்த்து கொடுங்க.